வணக்கம் நண்பர்களே. கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை கிங்வேல் சேலங்கிற சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வணக்கங்க. வணக்கம் சார். சரி, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லிக்கங்க. என்னோட பேர் சண்முக சுந்தரங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர் விநாயகபுரம் தெற்கு காட்டில் இருக்காங்க. சரி, உங்கள் தொடர்பு எண் 8056 81 86 15ங்க. சரி, 94427 93094ங்க. இந்த ரெண்டு தொடர்பு என்ன உங்களுக்கு? விவசாயிகள் ஏதாவது தகவல் வேணா உங்களுக்கு கேட்டால் நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம்? கூகுள் மேப்பில் சண்முகஸ்வரம் கோட் ஃபார்ம் சர்ச் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு வந்துடலாம். சண்முகஸ்வரம் கோட் ஃபார்ம் ஆத்தூர். ஆமாம் சார், ஆத்தூர்னு போட்டு சர்ச் பண்ணால் வந்துடலாம். மேய்ச்சல் முறையில் இந்த ஆடுங்களை வளர்த்துறாங்க. மேய்ச்சலோட இதை அறுத்துட்டு போய் கொட்டிலில் போய் போடுறது கிடையாது. இவர் சண்முக சுந்தரன் ஆத்தூரில் இருக்கார். இவர் பண்ணைக்கு ஏற்கனவே 2-3 வருஷத்துக்கு இன்னும் வந்திருக்கோம். கமெண்ட்டில் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, ஏற்கனவே போன பண்ணைக்கு போயிட்டு மறுபடியும் ஒரு ரீவிசிட் பண்ணுங்கள், இன்னும் அவங்க வச்சுருக்காங்களா, பொருளாதாரத்தில் எப்படி இருக்குது அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த பண்ணைக்கு நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி காலையில் நம்ம ஒரு 7:30 வரப்போ ஆடுங்களை மேய்ச்சிட்ருக்காங்க. இந்த அவங்க நிலத்தில் அந்த தீவன பொருள் இருக்கிற நிலத்தில் மேய்ச்சிட்ருக்காங்க. காலையிலேயும் சாயங்காலம் 2 மணி நேரம் 2 நேரம் 1.5 மணி நேரம், சாயங்காலம் 1.5 மணி நேரம், காலையில் 1.5 மணி நேரம். ஆமாம். நீங்கள் அறுத்துட்டு வந்து போட்டு கட்டுறதுலாம் இல்லை? இல்லை, அறுத்துட்டு வரதில்லை சார். அப்படியே மேய்ச்சல் தீவன புல்லை வயலில் வச்சு விட்டு அப்படியே மேய்ச்சலில் விட வேண்டியது. இது ஒரு 7 வருஷம் இருக்குது சார் தீவன புல் வச்சு. இதா? ஆமாம். சரிங்க. இது கோ4 கோ5ங்களா? இது கர்நாடகா வெரைட்டி, சிவப்பு கலர் தட்டு சார் இது. சரி, கோ4 இல்லை, கோ5 இல்லை சார் இது. இப்போ அங்கே 1.5 மணி நேரம் மேய்ஞ்சிடும். இப்போ வயலாக போட்டு மேய்ச்சிங்களா இல்லை எல்லாத்துலேயும் அப்படியே ஒட்டுக்கு? இப்போ எல்லா வயலையும் அப்படியே விட்டுருவோம். ரொம்ப சின்னதாகிடுச்சாக்க அப்புறமே மேய்ச்சலில் இதில் விடுறதில்ல. ஒரு 10 நாளைக்கு நிறுத்திடுறது. சரி, இப்போ இது கட்டுப்படி ஆகுதுங்களா? கட்டுப்படி ஆகுது சார். என்னென்னா இப்போ நம்ம அறுத்துட்டு வந்து போட்டால் ஒரு பக்கமாக இருந்து அறுத்துட்டு வந்து போகும், ஒரு பக்கம் வளர்ந்துடும். அப்போ நம்ம சார் ஒரு நாளைக்கு ஒரு இன்ச்சு வளருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு 45 நாளில் எவ்வளோ ஹைட் வரும்? நம்ம ஒரு 3 அடி 4 அடி வருதுன்னு வச்சுக்கோங்க. இது டெய்லியும் ஒரு இன்ச்சா மேய்ஞ்சிட்டே இருந்தால் அந்த இதே மட்டத்துக்கு அப்படியே இருக்குது. இந்த ஹைட்டுக்கு மேலே வரதே இல்லை. அப்படியே கிலோவில் அப்படியே பறந்து வந்துடுது தீவனப்புல். இப்போ அதனால நம்ம அறுத்துட்டு வந்து போட்டு வளர்க்குறதுக்கும் இப்படி மேய்ச்சல் விடுறதுக்கும் எதுவும் வித்தியாசம் இல்லை? வித்தியாசம். நமக்கு வேலை ஈஸி. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு ஈஸியாக இருக்குது. மெத்தட் ஈஸியாக இருக்குது. நமக்கு லேபர் ப்ராப்ளம் இல்லை. லேபருக்கு நம்ம வர வச்சு அவங்களுக்கு லேபருக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ண வேண்டியதில்லை. நமக்கு இது ஈஸியாக இருக்குது இந்த மெத்தடு. நான் ஈஸியை பற்றி கேட்கல. இன்னைக்கு நாம் இப்போ தீவனம் பண்ணணும். எவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க சார்? இப்போ ஒரு 300 இருக்கும் சார். 300 இருக்கும் சார். இப்போ 300 ஆடு வச்சுருக்கீங்க. இப்போ 300 ஆட்டுக்கு தீவனம் கொடுக்குறது ஒரு பெரிய வேலை. ஆமாம். அப்போ அவ்வளோவுக்கும் நமக்கு தீவனம் பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணுறப்ப இந்த இருக்கிற தீவனத்தையே அறுத்து போட்டால் கம்மியாக செலவாகும். அப்படியே மேய்ச்சாக்க அதிகமாக வேஸ்ட் ஆகாது இருக்குமா? அது எதில் தீவனத்தை நமக்கு செலவு குறைக்கும் அப்படிங்கிறதுக்காக கேட்குறேன் சார். எடுத்துகிட்டு போய் கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் போட்டாலுமே நான் சொல்ல வர்றது கான்செப்ட் 50 நாள் 60 நாள் ஆகும் வளர்கிறதுக்கு. அந்த நம்ம கட் பண்ண தூர் தீவனப்புல் வளர்றதுக்கு 60 நாள் ஆகும். சரி. இப்போ டெய்லி மேய்ச்சல்ல வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாளைக்கு எவ்வளோ 1 இன்ச் வளரும். மேக்ஸிமம் ஒரு இன்ச் வளரும். அப்படி கணக்கு போட்டு பார்த்தோம்னா 1 இன்ச் வளருமா? டெய்லி 1 இன்ச் வளரும் சார். சரி, வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு 45 நாளைக்கு 50 நாளைக்கு எவ்வளோ இன்ச் வளருதோ நம்ம டெய்லி ஒரு இன்ச்சா கட் பண்ணிக்கிட்டே இருக்கு ஆடு. அந்த அந்த வளர்ச்சியை வளர விடாம கீழாவிலே இருக்கு. அப்படியே அதே படந்து வந்துருது. அப்படியே அந்த தீவனப்புல் அது மொட்டையே கடிக்காது. ஒரே இடத்துல ஆடு நிற்காது. இங்கே ஒரு ரூபா கடிக்கும், அங்கே ஒரு ரூபா கடிக்கும். அப்படியே மாற்றி கடிச்சிட்டு போயிட்டே இருக்கும். சரி. அதெல்லாம் மீதி இடத்துல இருக்க புல்லெல்லாம் வளர்ந்துக்குது. ரொம்ப கட்டையா, அதாவது ரொம்ப கீழாவில் மேய்ஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 நாளைக்கு நிப்பாட்டிட்டோம்னா வளர்ந்துக்குது. உடனே தீவனப்புல் வளர்ந்து அதுக்கப்புறம் விடுவீங்க? அப்புறமே விடுவோம். ஸோ இப்போ இது ரொட்டேஷனில் நிலத்தில் பிரித்து அப்படிலாம் இல்லை, அப்படியே விடலாம் சார். இப்போ அந்த பக்கம் கொஞ்சம் பகுதியில் தீவனப்புல் இருக்குது சார். சரி. இதில் கொஞ்ச நாளைக்கு விட்டுருவோம், அந்த பக்கம் கொஞ்ச நாள் மாற்றி விட்டுருவோம். ஸோ காலையில் 1.5 மணி நேரம்,
சாயங்காலம் 1.5 மணி நேரம். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். கரெக்டாக Okay, okay. இது பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு கொஞ்சம் மழைகளை தூரல் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் ஸோ அப்போ வந்து இது என்ன பண்ணீங்க, நீங்கள் கட் பண்ணி போய் அங்கே போகிறதுலாம் கிடையாது? கட் பண்ணி போகிறதே கிடையாது. இங்கே அதாவது ட்ரை ஃபுட், அதாவது வந்து கடலைக்கொடி இந்த மாதிரி இருக்கிறத வேணா வந்து அங்கேயே போடுவோம். அதாவது வந்து இந்த தீவனப்புல் பசுந்தீவனம் வந்து எப்பவுமே வந்து நம்ம அங்கே கொண்டு போய் போடுறது கிடையாது. இதுதான் நீங்கள் எப்பயும் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? ஆமாம். சரி சார். இது எத்தனை வருஷம்? 10 வருஷமா அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ ஒரு 12 வருஷம் இருக்கும் சார். இதே இந்த மெத்தட் வந்து ஒரு 9 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம் மேய்ச்சலுக்கு. ஆமாம். இப்போ நாம் பார்க்குறது வந்து நீங்கள் இந்த சிவப்பு கருணைன்னு சொன்னீங்களா, அதுலேருந்து போட்டது அப்படிதாங்க? கோஃபோர் கோ5 கிடையாது? கிடையாது. சரி, இப்போ இந்த கோஃபோர் கோ5 ஏற்கனவே நீங்கள் போட்டிருக்கீங்களா? சார் ஏற்கனவே போட்டிருந்தோம். அது வந்து ஒரு சுமை நம்ம தலை சுமை தூக்குறோம்னு வச்சுக்கோங்க, அதே அளவு தூக்கணும். அது மாதிரி இன்னும் ஒரு 50% வெயிட் கூட இருக்குது. இதில் வந்து சத்துக்கள் நிறையா இருக்குது. இதில் இப்போ அதே குவான்டிட்டியில் இது கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது. வெயிட் அதிகமாக இருக்குது. சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது இதில். இப்போ வளர்ச்சியும் அதே அளவு இருக்குங்களா? வளர்ச்சி அதை விட இது கொஞ்சம் கம்மியாக தான் சார் வரும். அது வந்து 45 நாளில் வருதுனாக்கா இது 60 நாள் ஆகுங்க வளர்ச்சி. சாதாரண செவ்வாழை மரம் இருக்கு இல்லைங்களா, அது பாருங்க. இது வந்து மற்ற மரம்லாம் வந்து ஒரு 10 மாசத்துல இதை தார் போட்டுரும். இது வந்து 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகும் செவ்வாழை பழம். அதே மாதிரி அந்த மரம் மாதிரி செவ்வாழை மரம் மாதிரியே தான் இதுவும் லேட்டாக வருதுங்க. கம்மியாக தான். ஆமாம். இப்போ சரி, இப்போ இது போடுறதுக்கும் அந்த இது போடுறதுக்கு ஏதாவது வித்தியாசம்? ஆடு வளர்ச்சியில் ஏதாவது சார்? ஆடு மாடு எல்லாத்துக்குமே இதில் வந்து இருக்க புரோட்டீன் கண்டென்ட் எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க. உடல் வளர்ச்சி அதிகமாக இருக்குது. நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குங்க. ஸோ அப்போ இது வந்து போடலாம் விவசாயிங்க இது போடலாம். விவசாயி சார் இதுக்கு போடலாம், தாராளமாக போடலாம் சார். மேய்ச்சல் விடுறோங்கிறீங்க. இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்களா ரொம்ப சின்னதாக இருக்குது. பட் ஆனால் இதில் பார்த்தீங்களா இவ்வளோ வளர்ந்துருக்குங்களா? இப்போ இதில் மேய்ச்சல் விடலையா? இது எவ்வளோ நாளாக வரல? மாட்டுக்கு யூஸ் பண்ணோம். இது கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு போடுறோங்க. இதில் ஆடு விடுறது இல்லைங்க. எத்தனை மாடு வச்சுருக்கீங்க? மாடு 10 மாடு இருக்குது சார். இப்போ மாட்டுக்கு மட்டும் 10, கண்ணுட்டி 10 இருக்குங்க. இது மாட்டுக்கு மட்டும் யூஸ் மாட்டுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால இந்த பக்கம் ஆடு விடுறது, அதனால தான் வளர்ந்துருக்கு. இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வளர்த்து இருப்பீங்க? இது ஒரு 60 நாள் 55 நாள் 60 நாள் அந்த இதில் இருப்பாங்க. ஓகே. அப்போ சூப்பர் நேப்பியர்லாம் நீங்கள் போடலையா? சூப்பர் நேப்பியர் இப்போ போடுறது தான் சார். ஒரு வயலில் பார் போட்டுட்டு இருக்கு. இப்போ கட் ஆமாம். மாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்காக போட்டுட்டு இருக்குங்க. சரி. போன தடவை வந்தப்போ நாம் பார்க்குறப்ப இந்த ஷெட்டுக்கு பக்கத்தில் எல்லாம் பசுந்தீவனம் இருந்துச்சு. அந்த பக்கம் வேலி மசால் எல்லாமே இருந்துச்சு, சவுண்டிலெல்லாம் இருந்துச்சு, தென்னை மரமும் இருந்துச்சு. ஆனால் இப்போ தண்ணீர் இல்லாதனால எல்லாமே தீவனமே இல்லை, காஞ்சி போயிருக்கு. இது கீழே கிடக்குறது என்னங்க? கிழங்கு மில்லு வேஸ்ட். கிழங்கு மில்லு வேஸ்ட்னாக்கா கிழங்கு தூள் வருது இல்லைங்களா? ஆமாம். மண்ணோட கலந்துருக்கும் இல்லையா, கிழங்கு தூள் இருக்கும். அதை வந்து பொறிக்க சாப்பிடும் மாடு. இப்போ இங்கே இதில் மண்ணும் கிழங்கு இதில் இருக்குது சார். கிழங்கு தோல். கிழங்கு தோல். கிழங்கு தோல் சார். கிழங்கு கிடையாது. கிழங்கு சின்ன சின்ன பொடியும் வரும் சார். இதில் கிழங்கு தோல் மண் அந்த அதுவே பொறிக்க. இது அவங்களுக்கு வேஸ்ட்டு. இது வந்து காய வச்சு அப்படியே கொடுத்துருவீங்களா? ஆமாம் சார். டெய்லி எவ்வளோ கொடுப்பீங்க ஒரு ஆட்டுக்கு? அது பாட்டுக்கு அது வேணுங்கிற அளவு சாப்பிட்டுக்கும் சார். எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கும். இது எவ்வளோ விலைக்கு கொடுக்குறாங்களா? இல்லை சார், அவங்களுக்கு வேஸ்ட். நம்ம ரிலேட்டிவ் மில்லேருந்து வருது சார். உங்கள் சொந்தக்காரங்க மில்லுங்க. ஓகே. உள்ளே கொண்டு போயிடலாம். ஆனால் போன தடவை இங்கெல்லாம் நிறைய தீவனம் வந்துச்சு. எல்லாம் இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இருந்தெல்லாம் காணும். அதான் சார் இப்போ அந்த பக்கம் போட்டுருங்க. இது ஏற்கனவே தீவனம் போட்டிருந்தது, இப்போ எல்லாம் சாப்பிட்டுச்சுங்களா? இதெல்லாம் வேலி மசால்லாம் போட்டிருந்தோம்ல. இல்லை, முதல்ல வந்து இதில் வந்து
வேலி மசாலா இல்லை சார், இதில் சவுண்டல் போட்டு சவுண்டல் போட்டு அது வந்து ஒரு தடவை ரொம்ப ட்ரை ஆகி காய்ச்சல் வந்து எல்லாம் இறந்து போச்சு, செத்து போச்சு. சவுண்டல் எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் எடுத்துட்டு அப்போ தான் வந்து கோஎஃப்எஸ் 29 போட்டிருக்கோம் சார் கொஞ்சம். இது ஓகே, குத்து கட்டி இருக்கு. எத்தனை தடவை கட் பண்ணி இருக்குது சார்? கோஎஃப்எஸ் 29 வந்து கம்மியாக தான் போட்டோம். நம்ம ஆக்சுவலி வந்து சவுண்டல் மிக்சிங் பண்ணி தான் போட்டோம். அது வரல, அதை இப்போ 1-2 முளைச்சிருக்கு. இங்கே பாருங்க, முளைச்சி வருது சவுண்டல். வந்த பின்னாடி இது வந்து ஹைட்டாக வந்துருச்சுன்னா இது அப்படியே விட்டுருவோம் அப்படியே. சரி சரி, ரெண்டையும் கலந்து போட்டு விட்டோம். சரிங்க. ஸோ அதான் சவுண்டல் முளைச்சிருக்கு பாருங்க. சவுண்டல்னா ஒரு 2 அடிக்கு 2 அடி சார், 3 அடி பாரில் அப்படியே எல்லாம் கலந்து போட்டுட்டோம். மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. 3 அடிக்கு 3 அடிங்களா? 3 அடி சார். இப்படி அடத்தையே போட்டிருந்தோம். 1-2 கணக்கெல்லாம் கிடையாது, அப்படி சால் விட்டுருந்தோம் அப்படியே. சரி சரி, கடலப்பருப்பு சால் போகிற மாதிரி அப்படியே போட்டிருந்தோம். அந்த பக்கம் என்ன வச்சுருக்கீங்க? அதில் வந்து சோளக்கட்டு போட்டுருக்கோம். சரி, வெறும் சோளம். நாம நாட்டு சோளம். நாட்டு சோளம் அது போட்டு அது மேய விட்டுறீங்களா? அது அடுத்து மாட்டுக்கு அறுத்து போகிறது. மாட்டுக்காக. வரும் உள்ள. இதை பாருங்க, மரப்பயிர் வச்சுருக்காங்க. மரப்பயிருக்கு நடுமத்தியில் சோளத்தட்டு வச்சுருக்காங்க. ஊடு பயிரா. ஸோ ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த மரப்பயிர் ஒரு பெரிய பலன் கொடுக்கும். அது வரைக்கும் இந்த தீவனத்துக்காக இதை போட்டிருக்காங்க. மாடு ஷெட் இருக்கு. இந்த பக்கம் மாட்டு ஷெட்டு. இது ஓப்பன் ஸ்பேஸாக பண்ணிட்டீங்க. இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.